டெல் ஒரு மெஷின் வயிற்று வலிக்குது அப்படின்னு சொன்னா என்ன செய்வீங்க? நடக்கணும், எத்தனை கிலோமீட்டர் போடுவான், எவ்வளவு பாரம் எத்தனை கிலோன்னு சொல்லுவான், எவ்வளவு லிட்டர் வாங்கணும். வயிற்று வலிக்குதுன்னா எத்தனை கிலோண்டா சொல்றது? 10 கிலோ வயிற்று வலிக்குன்னு சொல்லல. வயிற்று வலி என்ன டெல் ஒரு மெஷின் இருக்கு, அதுக்கு அடிச்சு சொல்லுவான், ஓ இவ்வளவு வலிக்குது, இவருக்கு 12 டெல் 18 டெல் 25 டெல். இந்த ஆய்வுல ஒரு மனுஷன் மவுத் ஆகிற கட்டத்துல உள்ள ஒரு ஆள், அவரை புடிச்சு பாக்குறான், வருத்தம் எவ்வளவு? டெல் 37. ஒரு பிரசவத்துல உள்ள கடுமையான வேதனையில உள்ள ஒரு பெண்ணுக்கு டெல் அடிக்கிறான், டெல் மெஷின் டெல் 56. சயின்டிஸ்ட் சொல்றாங்க டெல் 56 என்ன உங்களுக்கு விளங்கணுமா? இந்த எலும்பு இருக்குதானே, இந்த ஒரு எலும்பு இத மாதிரி 20 எலும்பு ஒரே மிக்க ஒரு அடி அடிச்ச உடைச்சா ஒரு நிமிடத்தில் வருமோ அதுதான் டெல் 56. சுபஹானல்லாஹ். ஒரு கூடுதல கடுமையான பிரசவ நேரம் எல்லா பெண்களுக்கும் அப்படி இல்லை. சில பெண்களுக்கு பிரசவம் வரது குறைவு, சில பெண்களுக்கு அதான் அவ உயிர் வாழ்வாவா இல்லையான்னு ஒரு போராட்ட களம். இந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்ல ஒரு குழந்தைய பெற்றெடுத்தா அந்த குழந்தை கடைசியில தாய்க்கு தகப்பனுக்கு கொடுக்கிற மரியாதை என்ன தெரியுமா? கடைசி நிமிஷம் வரைக்கும் கடுமையாக போராடி கொண்டு வாழ்க்கையில போராடுற தாயை பார்த்து பேசுவதற்கு நேரம் இல்லை, எனக்கு பார்க்க நேரம் இல்லை. எத்தனை தாய்மார்களும் தகப்பன்மார்களும் மனதால் வெந்து போறார்கள், என் புள்ள வராதா, என்னை பார்க்காதா, என்னோட பேசாதா. அன்புக்குரியவர்களை, அப்படிப்பட்ட பெற்றோர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் வைக்க கூடாது.